பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் தீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ரொம்ப காமனாகவே இந்த விஷயத்த நம்ம பார்க்குறோம். கிட்னியில் இருக்கக்கூடிய சிஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு இன்னொரு பேர் வந்து PKD அப்படின்னு சொல்லுவாங்க, பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு. ஆக்சுவலாக இதனால பிரச்சனை ஏதாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதுக்கு சிம்டம்ஸ் எதுவுமே இருக்காதுங்க. எப்படி கிட்னியில் வரக்கூடிய பிரச்சனைகள் ஒரு சைலண்ட் டிசீஸோ அதே மாதிரி தான் இந்த சிஸ்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதுவுமே பெருசாக தொந்தரவே தராது. அப்போ அதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இதனால எனக்கு எந்த தொந்தரவுமே இல்லையே, நான் இதுக்காக ஏன் கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம பல பேர் இதை வந்து ஒரு கேஷுவலாக இதை வந்து நம்ம கொண்டு போகிறதுனால இதோடைய பின் விளைவுகள் என்ன, இதை நம்ம எப்படி தடுக்கலாம், இப்படி இந்த மாதிரி சிஸ்ட் இருந்தால் யோகா இயற்கை மருத்துவத்தில் என்ன மாதிரி சிகிச்சைகள்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய அந்த கிட்னி மேலே அந்த சிஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆகிறது தான். இது ஆரம்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. இதை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணும் போதும் டாக்டர்ஸும் வந்து இதை பெருசாக உங்களுக்கு ஒரு எக்ஸாக்ரேட்டும் பண்ண மாட்டாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்றது தான் சொல்லுவாங்க. ஆனால் இதை நீங்கள் கவனிக்காமல் இதை நீங்கள் அப்படியே விடும்போது இது நமக்கு ஃப்யூச்சரில் என்ன வார்னிங் கொடுக்குது அப்படின்னா, நமக்கு ப்ரோட்டீன் லாஸை ஏற்படுத்தக்கூடிய ஸ்டேஜில் நம்ம இருக்கோம். அதே நேரத்தில் நமக்கு கிட்னியோடைய ஃபில்ட்ரேஷனும் வந்து அஃபெக்ட் ஆக போகுது அப்படின்றதுக்கு ஒரு வார்னிங். அப்போது இதுக்கு நம்ம தடுக்கிறதுக்கும் இந்த மாதிரி சிஸ்ட் இருந்தால் இதை நம்ம எப்படி சரி செஞ்சுக்கலாம்? தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு கிட்னி அப்படின்னு எடுத்தாலே அதுக்கு தேவையானது வாட்டர் எனர்ஜி தான். அதுக்காக 5 லிட்டர் 8 லிட்டர்லாம் சொல்லலைங்க. ஒரு நாளைக்கு 3லிருந்து 3.5 லிட்டர் நம்ம தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து உங்களுக்கு அந்த சிஸ்டோடைய சைஸை கிராஜுவலாக குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது மேக்ஸிமம் ஒரு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம், அதாவது 5 to 6 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். இதை தாண்டி அது போகும்போது தான் உங்களுக்கு அந்த பேரன்கைமான்னு சொல்லுவாங்க, அந்த டிஷ்யூஸில் அதில் வந்து நிறைய உங்களுக்கு அந்த இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸ் எல்லாம் நடந்து அதனால் உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த செல்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகிறதுக்கு காரணமாகவே இருக்கும். அப்போது இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி நிறைய குடிக்கிறோம். அடுத்தது வேறு என்ன செய்யணும்? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மோக் பண்ணுறது, ஆல்கோஹால் எடுக்கிறது, எந்த மாதிரி விஷயங்களும் இந்த சிஸ்டோடைய க்ரோத்தை அதிகரிக்கிறதுக்கு இது ஒரு காரணமாகவே இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதை குறைச்சிக்கிறது நல்லது. இல்லாமல் இருந்தாலும் நம்ம வந்து ஆல்கோஹால் எடுக்கலை, ஸ்மோக்கிங் நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்ம கிட்னியை நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கோம்னு அர்த்தம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் அவங்க அதிகமாக இந்த பேக்கெட்டில் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது. இப்போ எந்த மாதிரி ஒரு சிப்ஸை எடுத்தாலும் அதில் வந்து நம்ம நிறைய சால்ட்டை வந்து சேர்க்குறோம். ஸோ இது வெறும் சால்ட் இல்லாமல் இது கூட நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மாதிரி கிட்னியில் இந்த பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு காரணமாகவே இருக்குது. அப்போது ப்ராசஸ்டு ஃபுட்டையும் இந்த பேக்கெட்டில் அடைச்ச சிப்ஸு பேக்கெட்ஸுங்களை எந்த சிப்ஸாக இருந்தாலும் அதை வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, நம்ம இந்த ஊறுக்காய் சாப்பிட்றது, அதிகமாக உப்பில் இருக்கக்கூடிய அந்த கருவாடு, அதிகமாக சீ ஃபுட்ஸே சாப்பிட்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தை இந்த மாதிரி சிஸ்ட் இருக்கிறவங்க குறைச்சிக்கிறது நல்லது. கீரைகள் அதிகமாக சேர்த்துக்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த முள்ளங்கி கீரை, இது வந்து எக்ஸலண்ட். இது வந்து ஒரு கிட்னியோடைய ஃபங்க்ஷனை வந்து மேன்மைப்படுத்துறதுக்கு இந்த முள்ளங்கி அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். அதனால தான் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு கூட நம்ம வந்து முள்ளங்கியை ஜாஸ்தி சாப்பிட சொல்கிறோம். அவங்களுக்கு இந்த கீரையை அடிக்கடிக்கு அவங்க செய்யும் போது நல்ல டயூரிட்டிக் எஃபெக்ட் ஏற்படுத்தும். அதாவது நம்மளுடைய யூரின் அவுட்புட்டை அதிகரித்து நமக்கு கால் வீக்கம் ஏற்படாமல் நம்மளுடைய ப்ரோட்டீன் லாஸை வந்து மெயின்டைன் பண்ணும். இப்போது ப்ரோட்டீன் லாஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிஸ்ட் இருக்கிறவங்களுக்கு ஆரம்ப ஸ்டேஜில் இருக்காது. பட் இது வந்து உங்களுக்கு எப்போ பேரன்கைமல் டேமேஜ் ஏற்படுதோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரோட்டீன் வந்து லீக் ஆக ஆரம்பிக்கும். இப்போது நான் ப்ரோட்டீன் லீக் இருக்குது, நான் அதனால் ப்ரோட்டீன் ஜாஸ்தி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் நமக்கு கிட்னி ஃபெயிலியருக்கு தான் கொண்டு போகும். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு அளவான ப்ரோட்டீனை நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 5 to 10 grams வந்து நம்ம ப்ரோட்டீனை லிமிட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அப்போ யோகா இயற்கை மருத்துவரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன மாதிரி உணவுகள்லாம் சேர்த்துக்கலாம், ஸோ எந்த அனிமல் பேஸ்டு ப்ரோட்டீன் எவ்வளோ நம்ம அவாய்ட் பண்ணணும், பிளான்ட் பேஸ்டு ப்ரோட்டீனை எவ்வளோ ஜாஸ்தி எடுத்துக்கலாம் அப்படின்ற அந்த ஷெடியூலில் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இது கிட்னியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும்.
அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நம்ம இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ இது வந்து நம்மளுடைய டைஜஷனை அஃபெக்ட் பண்ணும். ஸோ இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம மைதா பொருளை ஜாஸ்தி சாப்பிட்டோம் அப்படின்னா, இது நம்மளுடைய குடலுடைய அந்த ஃபங்க்ஷன், அதுவும் குறிப்பாக மலச்சிக்கல் ஏற்படுத்தி நமக்கு அந்த பிளாட்டிங் இதெல்லாம் ஏற்படுத்தும். ஸோ உடல் முழுக்க நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய பிஹெச்சை வந்து அசிடிக் ஆக்கும். அதாவது அமிலத்தன்மை அதிகமாச்சு அப்படின்னா, பாடி அசிடிக் ஆக்கும் போது நமக்கு இங்கே தேவையில்லாமல் கிட்னியோடைய ஃபில்ட்ரேஷனும் அதோடைய ஃபங்க்ஷனையுமே கூட அஃபெக்ட் பண்ணும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், அதிகமாக காரம் இருக்கிற உணவுகளை சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி மைதா ப்ராடக்ட்ஸ் அவாய்ட் பண்ணணும். ஸோ நம்ம உடம்புக்கு எது வந்து ஒத்துக்குதோ எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை அதிகமாக சேர்க்கறது, பழங்கள் அதிகமாக, அதுவும் குறிப்பாக இந்த நீர் சத்து ஜாஸ்தி இருக்கக்கூடிய பழங்கள் காய்கறிகள். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வாட்டர்மெலன் பெஸ்ட் ஃபார் பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ்ன்னு சொல்லலாங்க. அது விதையோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அது நல்ல டயூரிட்டிக் எஃபெக்டை ஏற்படுத்தும். ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல அவங்களுடைய அந்த மினரல்ஸ், விட்டமின்ஸ் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு அந்த சிஸ்டோடைய சைஸை கம்மி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம இயற்கை மருத்துவத்தில் இவங்களுக்கு வந்து கிட்னி பேக் இல்லைன்னா ரீனல் பேக்குன்னு சொல்லுவோம். ஸோ அந்த சுடு தண்ணியும் பச்சை தண்ணியும் ஐஸ் வாட்டரையும் ஒரு பேக்கில் வச்சு அதை வந்து நம்ம பேக் மாதிரி கொடுப்போம். அது ஒரு 45 நிமிஷம் 60 நிமிஷம் அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கும்போது இது கிராஜுவலாக அந்த சிஸ்டோடைய சைஸை கம்மி பண்ணி நாளடைவில் நமக்கு அது காம்ப்ளிகேஷன் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இன்னும் இந்த மாதிரி இடுப்பு குளியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா அக்குபங்க்சர் சிகிச்சை முறை, இஞ்சி ஒத்தடம் இதெல்லாம் கொடுக்கும்போது நம்ம ஃப்யூச்சரை பற்றி பயப்படாமல் நம்ம கிட்னியை நேச்சுரல் வேலையே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.